பார்த்திங்கன்னா இது ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள், ரியோஸ்டேட் மாட்டியாச்சு, ஹீட்டர் மாட்டியாச்சு, ஹீட்டிங் எலிமெண்ட் மாட்டியாச்சு, சுவிட்சு மாட்டியாச்சு. இப்போ இது கனெக்ஷன் எப்படி கொடுக்குறது அப்படின்னா, ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு ரியோஸ்டேட்டுக்கு வந்துடணும். ரியோஸ்டேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 65 ஃபாரன்ஹீட் வந்த உடனே, ஹீட் வந்த உடனே வந்து இது கட் ஆஃப் பண்ணுறது இந்த ரியோஸ்டேட் தான். அதனால் இதுதான் ஃபஸ்ட்டு இன்லெட் ஆகும் பவர் சப்ளை. ஃபேஸ் வந்து இது இன்லெட் ஆயிரும். இதிலேருந்து என்னோடய அவுட் சைடு இருக்கு இல்லையா, அதிலேருந்து ஒரு லைன் எடுத்துக்கொண்டு போய் சுவிட்சில் கொடுக்கணும். சுவிட்சிலேருந்து இன்னொரு லைன் எடுத்துக்கொண்டு போய் ஹீட்டரில் கொடுக்கணும். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பண்ணி விடக்கூடிய செக்ஷன் தான். வீனஸ் மாதிரியான பிராண்டடில் 2 கட் ஆஃப் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. மற்ற பிராண்ட்லாம் அவ்வளோக்கா வராது உங்களுக்கு. அப்புறம் நியூட்ரல் கொண்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஹீட்டிங் எலிமெண்ட்டில் கொடுத்துக்கணும். இப்போ என்ன ஆகிடும், ஃபேஸ் வந்து இது மூலமாக கண்ட்ரோல் ஆகி ஹீட்டிங் எலிமெண்ட்டுக்கு வரும். ஹீட் வந்து ஃபுல் லோட் ஆகும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக் இங்கேயே கட் ஆஃப் ஆகிடும். சரிங்களா, அவ்வளோதான். இப்போ மாட்டியாச்சு. இதை தூக்கி இப்போ இன்செர்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.